தமிழகம் முழுவதும் இருண்ட வானமும் தொடர்ந்து பல்வேறு கடலோர மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும் பதிவாகிறது. செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. சென்னை, திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழையும் பதிவாகிறது. காஞ்சிபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பதிவாகிறது. புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து சாரல் மழைகள் பதிவாகிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க பார்ட் டைம் ஜாப் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த விஞ்சோ கேம்ஸ் ஆப்பை ட்ரை பண்ணலாம். இதில் கேம்ஸ் அண்ட் அன்லிமிட்டடான ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்போடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ஸில் இருக்கும். எல்லாருமே மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வரும் மணி நேரங்களில் கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் வரும் மணி நேரங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும், புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்று இரவு முழுவதுமே கடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.